எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரித்து பாப்பாவுக்கு மட்டும்தான் ஸ்கூல் உண்டு. இன்னைக்கு வந்து சனிக்கிழமை. ரித்து பாப்பாவுக்கு வந்து இன்னைக்கு வந்து ப்ரைஸ் வந்து கிடைக்க போகுதான் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. டீச்சர் வந்து ப்ரைஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வந்து வந்தப்புறம் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபோட்டோவும் வந்து எடுப்பாங்களாம். அதுக்கப்புறம் வந்து என்ன ப்ரைஸ் வந்து வாங்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எதுக்கெல்லாம் ப்ரைஸ் கிடைக்குதுன்னு அதுக்கப்புறம் தான் தெரியும் எனக்கே. சரி, அவன் வந்து வரக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து இன்னைக்கு கேஸ் தீர்ந்து போச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து கரண்ட் அடுப்பில் சாதம் வச்சுட்டு தயிர் வச்சு தான் சாப்பாடு. தயிர் ஏதாவது பொரிப்போம், வத்தல் ஏதாவது பொரித்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அங்கே என்னென்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வத்தல் வந்து மாடியில் போய் காய போட்டு வந்தாச்சு. நல்லா வெயிலுங்க, இந்த வெயில் நல்லா வந்து பொரிஞ்சிரும். சரி, அதை வந்து காய போட்டுட்டேன். இனி வந்து கொஞ்சம் பாத்திரம் கழுவணும். அதுக்கப்புறம் வந்து நல்லா வாங்க பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ண உடனே வந்து எனக்கு க்ளோ ரோட்லேருந்து ஒரு கொரியர் வந்து வந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ ஸ்டாண்ட் அந்த நம்மளுக்கு டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம வந்து செவரில் வந்து ஃபிட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஃப்ளவர் பாக்ஸ் அந்த மாதிரிலாம் வைப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான் ஒரு டெக்கரேட் பண்ணுற பீஸ் தான். மொத்தம் வந்து 8 பீஸ் இருக்கும். இது வந்து 140 அந்த மாதிரி ரேட்டில் தான் வாங்கியிருந்தேன். குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா இந்த ரேட்டுக்கு இந்த குவாலிட்டி பரவாயில்ல தான். 2 பக்கமும் வந்து ஆணி வச்சு ஃபிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ண தொடங்கிட்டேன். பாருங்கள், என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து இப்படி தாங்க இருக்குது. இதில் வந்து நிறைய திங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹேர் பேண்டெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் இருக்கும். என்னோடய பையன் வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா, நான் வந்து ஹேர் பேண்டை வந்து எடுத்து கீழே வச்சுட்டு போனேன்னா அதை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருவான். ஸ்லைடு அந்த மாதிரி திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவான். அதே மாதிரி நானும் வந்து கொஞ்சம் கடலை அந்த நம்ம வந்து கிச்சனில் வைக்க உள்ளதெல்லாம் பாதி ஃப்ரிட்ஜில் தாங்க இருக்கும். கிச்சனில் வந்து அந்தளவு வந்து இடம் கிடையாது. ஸோ எல்லாத்தையுமே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருது. அன்னைக்கு வச்ச பழைய சட்டினி, ஸோ அதெல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் தான் இருந்து. கொஞ்சம் ஊறுகாய் எல்லாமே வந்து இருந்துச்சு. முருங்கையில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வாங்கி வச்சார். அதுக்கப்புறம் வந்து எனக்கு கேஸ் தீர்ந்து போச்சு. கேஸ் வந்து வர்றதுக்கு 2 நாள் ஆயிடுச்சு. கரண்ட் அடுப்பில் வச்சா நல்லா இருக்காது. ஸோ நான் அதனால் வந்து எடுக்கலை. அது வந்து வெளியில் வச்சு அப்படியே காஞ்சே போச்சு. இலக்கி நம்ம ஒரு டப்பாயில் போட்டு வச்சுருந்தால் அது நல்லா இருந்திருக்கும். இப்போ வந்து எல்லாத்தையுமே வந்து கிளாஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு அந்த சைடு கிளாஸையுமே வந்து எடுக்கணும். அதில் வந்து நான் எடுக்கும்போது வந்து அந்த முட்டை ட்ரேயை வந்து உடச்சிட்டேங்க. ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நானும் பிடிச்சி இழுத்தேன், அதை வந்து உடஞ்சினா லைட்டாக வந்து விரிசல் மாதிரி விழுந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பக்கெட்டில் தண்ணி பிடிச்சிட்டு போய் நீட்டாக வந்து என்னோடய ஃப்ரிட்ஜை வந்து நான் வந்து முதல்ல வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம பாத்திரங்கள் லிக்விட் இருக்குது பார்த்திங்களா, அதை வச்சு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டால் வந்து அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் வந்து ஒட்டி இருக்கிறதெல்லாம் வந்து இலகுன மாதிரி இருக்கும். அதை வந்து இலக்கி எடுத்துகிட்டு அந்த அழுக்கு எல்லாத்தையுமே வந்து நீட்டாக தொடச்சி எல்லாத்தையும் இது பண்ணியாச்சு. இது வந்து ஃப்ரிட்ஜுக்கு கூடயே வந்து கீழே வந்து உள்ளி பூண்டு போடுறதுக்கு கூட கொடுத்துருந்தாங்க. நான் வந்து எனக்கு தைக்கிறதுக்கு 2-3 சாரீ, எங்கள் பாட்டி வந்து இறந்துட்டாங்க. ஸோ அவங்க சாரீலாம் கொஞ்சம் இருந்துச்சு. அங்கே போயிட்டு வரும்போது நான் வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். சரி, ஃப்ராகாக தைச்சி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எடுத்து இந்த உள்ளி கூடையில் உள்ளி வைக்க முடியாது, பூண்டை வைக்க முடியாது. என்னோடய பசங்க 2 பேரும் உள்ளியை வந்து பால் போட்டு விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஸோ நான் அது வைக்கலை. கொஞ்சம் துணி வந்து அதில் எடுத்து வச்சுருந்தேன். எல்லாத்தையுமே இந்த மாற்றிட்டு நீ உள்ளி தான் போட்டு வைக்கணும். கொஞ்சம் சின்ன பிள்ளைங்களாக இருக்கும்போது எடுத்தாங்க, இனி எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதே கேப்பில் வந்துட்டு நான் வந்து குக்கரில் வந்து பருப்பு போட்டு வேக வச்சு முடிச்சுட்டு ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணி முடித்த அப்புறம் முருங்கைக்காய், அதுக்கப்புறம் வந்து பொடியெல்லாம் போட்டு புளியெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு நான் வந்து குக்கரை வந்து மூடி வைக்க போகிறேன். இனி வந்து அது பாட்டுக்கு வந்து வெந்துடும். அந்த கேப்பில் வந்து எல்லா பாத்திரத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிற அந்த ஸ்டோரேஜ் அந்த இதெல்லாம் வைப்போம் பார்த்திங்களா, அந்த கிளாஸ் எல்லாமே வந்து வாஷ் பண்ண போகிறேன். நான் வந்து கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஸ்டெபினா, எங்கள் வீட்டுக்காரரோட அண்ணன் பொண்ணு வந்து அவள் வந்து என்கிட்ட பேசிகிட்டே இருப்பா. சித்தி, எங்கள் ஸ்கூலில் வந்து இது நடந்துச்சு அது நடந்துச்சு. ஏன்னா பக்கத்துலேயே தான் இருந்தால் எனக்கு வந்து வீடியோ எடுத்து வந்தது அவள் தான். இந்த வீடியோலாம் அவள் தான் எடுத்துகிட்டு இருந்தான். டிப்ஸாக போடுங்க சித்தி அப்படின்னு சொல்லிட்டு கடலை மாவு பாக்கெட்டு அந்த கடலை மாவுன்னு எழுதி இருக்கிறத மட்டும் வெட்டிட்டு
நம்ம வந்து இந்த மாதிரி ஒட்டி வச்சுட்டா போதும், நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். சித்தி இது நான் ஒரு டிப்பு நீங்கள் வந்து போடுங்க அப்படின்னு சொன்னால், அதனால நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் ரித்து பாப்பா வந்து ஸ்கூலில் போய் கூப்பிட்டுட்டு வந்துட்டோம். ரித்திக்கு இங்கே ஹாய் சொல்லு. ரித்து பாப்பாவோட ஸ்கூலில் வந்து போன வாரம் ஸ்போர்ட்ஸ் டே நடந்துச்சு. அதுக்கான அந்த ப்ரைஸ் எல்லாமே வந்து இப்போ கொடுத்துருந்தாங்க. அவன் எடுக்கிறோம் பாருங்கள் எப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த தடவை மொக்கையே இருக்கும் போன தடவை நிறைய டப்பா எல்லாம் பார்த்துருப்பீங்க அவள் எப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ரித்து பாப்பா வந்து ப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருந்ததை நம்ம வந்து அந்த கேம் அவங்களுக்கு வந்து வேறு ஏதாச்சும் கொடுத்துருந்தா ஸ்ருதிக்கு தெரிஞ்சிருக்காது. அவன் வந்து இந்த பில்டிங் செட்டு கொடுத்தனால புதுசாக இருக்கனால பார்த்துட்டே இருந்தான் ஓப்பன் பண்ணுறத, பாவமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ரித்து பாப்பா வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு வந்து கொடுத்துட்டான், தம்பி நீயும் வச்சு விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து ரொம்ப ஹாப்பி. நான் வந்து அந்த கிண்ணத்தில் தட்டினதை சுத்தக்கூட்டி இழுத்து பிடிச்சி எடுத்து 2 எண்ணத்தை கையில் கொடுத்தப்புறம் தான் சமாதானம் ஆனார். ரித்திக்கு வந்து அந்த பிக்சரில் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் கொடுத்துருந்து அதை வந்து வச்சு பார்த்துட்டு அம்மா இது பண்ணலான்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தான். இந்த வீடியோ வந்து இதோடு முடியுதுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.